ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஸ்ட்ரிபியூஷன் ரீசெல்லிங் சின்ன டிப் மட்டும் ஷேர் பண்ணுறேன். யார் பண்ணுற மாதிரி இருந்தாலும் டேரெக்டாக மேனுஃபேக்சரர்கிட்ட பண்ணுங்கள். இல்லை மேனுஃபேக்சரர்கிட்ட டேரெக்டாக காண்டாக்ட் வச்சுருக்கிறவங்கக்கிட்ட பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும், அது வர்த்தபுளாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர்கிட்ட பண்ணிங்க அப்படின்னா அவங்களோட ப்ராஃபிட் வெறும் 50 rupees to 30 rupees தான் வைப்பாங்க. நீங்களும் 30 to 50 rupees வச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட்டபுளாக அதனோட கரெக்டான அமௌண்ட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஒரு சின்ன டிப், நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்க்க யாராக இருந்தாலும் உங்களுக்கு எதாவது டிப்ஸ் தெரிஞ்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொடுத்த ஃப்ரிட்ஜ் வந்துருச்சு, ஆனால் நான் வேறு கடையில் கொடுத்துட்டேன். ஏன்னா இந்த கடையில் கிரெடிட் கார்டுக்கு எந்த ஆஃபருமே தரமாட்டாங்க. தென் இஎம்ஐயும் கொஞ்சம் ஆன்லைனை விட அதிகமாக இருந்தது. இன்னொரு கடைக்கு போகும்போது அவங்க அஃபோர்டபுளாக கொடுத்தாங்க, இஎம்ஐயும் கரெக்டாக இருந்தது. ஸோ எனக்கு கொஞ்சம் ஆஃபரும் கிடச்சிது. ஃப்ரிட்ஜு கொண்டு வந்து செட் பண்ணிவிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு பார்க்குற தண்ணி சுத்தமாக இல்லை. 12:30 போய் தண்ணி பிடிச்சேன். எவ்வளோ தண்ணி சன்னமாக வருதுன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த குடம் நிறைய இருக்குது. 1/2 மணி நேரம் ஆயிடுச்சு. தம்பி தூங்கினால பிரச்சனை இல்லை. இங்கே தண்ணி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. என்ன